ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நான் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டிஷ்வாஷர். ஸோ டிஷ்வாஷர் எப்படி யூஸ் பண்ணலாம், ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ டிஷ்வாஷர் எப்படி லோட் பண்ணும், எப்படி அன்லோட் பண்ணும், எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாட்ச் டில் தி எண்ட். டிஷ்வாஷரில் இந்த மாதிரியான வெசல்ஸை லோட் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டீல், செராமிக், கிளாஸ் இதெல்லாம் டிஷ்வாஷர் ஃப்ரெண்ட்லி ஆன ப்ராடக்ட்ஸ். அலுமினியமும் யூஸ் பண்ணலாம், பட் அலுமினியம் யூஸ் பண்ணால் அது பிளாக் ஸ்பாட்ஸ் ஃபார்ம் ஆகிற சான்சஸ் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே ஒரு சிங்க் ஃபுல்லாகவே பாத்திரத்தை நான் இப்போ டிஷ்வாஷரில் லோட் பண்ணி எப்படி லோட் பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ ஒன் டைம் ரின்ஸ் பண்ணிக்கோங்க லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப தீஞ்ச பாத்திரங்க, அப்புறம் மாவு பாத்திரம், பால் காய்ச்சின பாத்திரம், இது எல்லாத்தையும் லோட் பண்ணி அது எப்படி உங்களுக்கு க்ளீனாக பண்ணுதுன்ட்டு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ், அப்புறம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ளே பட்டன் எல்லாமே இருக்கும். இந்த டிஷ்வாஷர் மேலேயே இந்த ப்ரோக்ராம் P1 எதுக்கு யூஸ் பண்ணுறோம், P2 எதுக்கு யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னான்ட்டு எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்குவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம P1 to P7 மட்டும் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ப்ளஸ் நான் வாங்கியிருக்கிற டிஷ்வாஷர் 13 பிளேட்ஸ் டிஷ்வாஷர்ன்ட்டு இதை கூப்பிடுவாங்க. ப்ளஸ் இதோட ஃபேன்ஸ், இது வந்துட்டு ஸ்பூன்ஸ் அரேஞ்ச் பண்ணுற ஸ்பூன்ஸ் இல்லை கட்லரி ஐட்டம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுற ஒரு தனியாக ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் பிளேட்ஸு, பெரிய பெரிய பாத்திரங்க, அந்த ஸ்டாண்ட் இருக்குது, அதை ஃபோல்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இதில் டிட்டர்ஜென்ட் போடணும், விச் மீன்ஸ் அந்த டிஷ்வாஷருக்கு யூஸ் பண்ணுற ஒரு டிட்டர்ஜென்ட். அண்ட் இதில் வந்துட்டு அந்த லிக்விட் கூட போட்டுக்கலாம். ஸோ வாங்க இதை அரேஞ்ச் பண்ணி எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஃபினிஷ் டிஷ்வாஷர் இது பார் தான் யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். ஸோ அது இந்த ஒரு பார் போதும் இந்த ஃபுல் கம்ப்ளீட் பாத்திரத்தை க்ளீன் பண்ணி எடுக்கும். நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது P4 மோட் தான். ஸோ அது நம்மளுக்கு நார்மலாக நம்ம எப்படி ஹேண்டில் வாஷ் பண்ணுறோமோ அந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுக்கும் அந்த ப்ரோக்ராம். ப்ளஸ் இது இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஸோ ஆஃப்டர் வாஷ் எப்படி இருக்குன்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்துட்டு ஆஃப்டர் வாஷ் ரிசல்ட். ஸோ பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரத்தை அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இது வந்துட்டு நம்மளுக்கு வாஷ் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ ஸ்பூன்ஸ் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சின்ன ஒரு இது இல்லாமையும் அது க்ளீன் பண்ணி எடுத்துருக்கு. ப்ளஸ் அந்த மில்க் பாயில் பண்ண பாத்திரம், மாவு வச்ச பாத்திரம், சாப்பாடு வடித்த பாத்திரம் எல்லாத்தையும் க்ளீனாக இது வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ன்ட்டு ஃபீல் பண்ணுறேன். இன்னும் டீட்டெயிலில் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் உங்களுக்கு இந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.